கணேசாய நமக. முருகா சரணம். அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி பாடல்களை இப்பதிவில் காண்போம். காப்பு. தாரமர் கொன்றையும் செண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊர்த்தம் பாகத்து உமைந்தவனே, உலகேலும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே, காமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. நூல். உதிக்கின்ற செங்கதிர் உச்சித் திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடி வெண்கொடி குங்குமத் தோயும் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையே. இரண்டாவது பாடல். துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் ஸ்ருதிகளின் பனையும் கொழுந்தும் மதிக்கொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கரும்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணைந்து திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. மூன்றாவது பாடல். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே, வெறுவி பிறந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழுந்தருக்கு உறவாய மனிதரையே. நான்காவது பாடல். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனித்தரும் சேவடி கோமளமே, கொன்றைவார் சடைமேல் பனித்தரும் திங்களும் பாம்பும் பகிருதியும் படைத்த புனிதரும் நீயும் நீமென் புந்தி எந்நாளும் பொருந்தகவே. ஐந்தாவது பாடல். பொருந்திய முப்பரை செப்புரை செய்யும் புனர்முலையால் வருந்திய வஞ்சி மருங்கல் மனோன்மணி வார்ச்சடையோன் அருந்திய நஞ்சி அமுதாக்கிய அம்பிகை அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. ஆறாவது பாடல். சென்னியது உன் பொற்திருவடித் தாமரை சிந்தையுள்ளே மன்னியது உன் திருமந்திரம் சிந்துர வண்ணப் பெண்ணே, முன்னிய நின் அடியாருடன் கூடி முறைமுறையே பண்ணியது என்றும் உன் தன் பரமகம பக்தியே. ஏழாவது பாடல். ததியுறு மத்திற் சுழலும் என் ஆவி தளர்விளைத்தோர் கதியுறு வண்ணம் கருதி கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மயில்நனனும் மாலும் வணங்கி என்றும் துதியரு சேவடியாய் சிந்துரான சுந்தரியே. எட்டாவது பாடல். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்திரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தளர்ந்தாள் மலர்ந்தாள் என் கருத்தெனவே. ஒன்பதாவது பாடல். கருத்தன எந்தை தன் கண்ணன் வண்ண கனக வெற்பில் பெருந்தன பாலலும் பிள்ளைக்கு நல்கின பேரருள்கூர் திருந்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருந்தன முரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. பத்தாவது பாடல். நின்றும் இறந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் ஏழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே, அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே, அழியா முக்தி ஆனந்தமே. 11வது பாடல். ஆனந்தமாய் என்னறிவாய் நிறைந்த அமுதமுமாய் வான் அந்தமான வடிவுடையாள் மறை நான்கினைக்கும் தானந்தமான சரணார விந்தம் தவள நிற கானந்தம் ஆடங்காம் எம்பிரான் முடி கண்ணியதே. 12வது பாடல். கண்ணியது உன் புகழ் கற்பது உன் நாமம் கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில் பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே, புவி ஏழையும் பூத்தவளே. பூத்தவளே புவனம் 14 கையும் பூத்தவண்ணம் காத்தவளே பின் கரத்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகந்ததுக்கு இளையவளே, பார்த்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திருப்பதே. 14வது பாடல். வந்திருப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நற்றிசை முகர் நாணனர் சிந்தையுள்ளே, பந்திப்பவர் அழியா பர மானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன் அலியே. 15வது பாடல்.
தன்னளிக்கு என்று முன்னே பல கோடி தவங்கள் செய்வார் மண்ணளிக்கும் செல்வமோ பெறுவார் மதிவான வர்த்தம் விண்ணளிக்கும் செல்வம் அழியா முக்தி வீடும் அன்றோ பண்ணளிக்கும் சொற்பரிமள யாமலை பைங்கிளியே. 16வது பாடல். கிளியே கிளைநர் மணந்தே கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கு இடமே எண்ணில் ஒன்றும் இல்லா வெளியே வெளிமுதற் பூதங்களாகி விரிந்த அம்மே அளியேன் அறிவு அளவுக்கு அளவானது அதிசயமே. 17வது பாடல். அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசெய ஆனன சுந்தர வள்ளி துணையிரதி மதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர் தம் மதியசமாக அன்றோ வாம பாகத்தை வல்லியதே. 18வது பாடல். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செல்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னையாண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் தன் மேல்வரும் போது வெளி நிற்கவே. 19வது பாடல். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்து என் வலியும் நெஞ்சம் களிநின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுள்ளமோ ஒளிர்கின்ற கோணங்கள் 9 மேவி உரைபவளே. 20வது பாடல். உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேளவர் ஒரு பக்கமோ அரைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்தன் நெஞ்சகமோ மறைக்கின்ற வாரதியோ பூரணசால மங்கையே. 21வது பாடல். மங்களை செங்கலை சம்முலை யாழ் மலையாள் வருண சங்கலை செங்கை சகல கலாமயில் தாவு கங்கை பொங்கலை தங்கும் புரிசுடையோன் புடையாள் உடையாள் பிங்களை நீலி செய்வாள் வெளியாள் பசும்பெண் கொடியே. 22வது பாடல். கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப்படியே பிரம்மன் முதலிய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளேன். 23வது பாடல். கொள்ளேன் மனதில் நின்கோலம் அல்லார் தன்பர் கூட்டம் தன்னை வில்லேன் பரசமயம் விரும்பேன் வியன் மூலவருக்கு உள்ளே அனைத்தினுக்கும் புறம்பே உள்ளத்தேவி விளைந்த கல்லே கலிக்கும் கலியே அரிய எங் கண்மணியே. 24வது பாடல். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணி அழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரு விருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்ம பாதம் பணிந்து பின்னே. 25வது பாடல். பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதல் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னை இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. 26வது பாடல். ஏத்தும் அடியவர் ஈரேழு உலகினையும் படைத்தும் காத்தும் அளித்தும் திரிபவராம் கமல் பூங்கடம்பு சாத்தும் சுழல் அணங்கே மனம் நாரும் நின் தாளினைக்கென் நாத்தங் புன்மொழி ஏறிய வாறு நகை உடையதே. 27வது பாடல். உடைந்தனை வஞ்ச பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தவனை பத்ம பதியுகம் சூடும் பணி எனக்கே அடைந்தனை நெஞ்சகத்து அழுக்கையெல்லாம் நின் அருட்புணலால் துடைத்தனை சுந்தரி நின் அருள் ஏதென்று சொல்லுவதே. 28வது பாடல். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புதுமலர்த்தாள் அல்லும் பகலும் தொழும் அவருக்கே அழியா அரசம் சொல்லும் தவ நெறியும் சிவகோலமும் சித்திக்குமே. 29வது பாடல். சித்தியும் சித்தித்தரும் தெய்வமாகி திகழம்பரா சக்தியும் சக்தி தலைக்கும் சிவமும் தவமுளார் முக்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியினுள்ளே புறக்கும் புறத்தை அன்றே. 30வது பாடல். அன்றே தடுத்தென்னை ஆட்கொண்டாய் கொண்டதல்ல என் கை நன்றே
உனக்கினி நான் என் செய்யினும் நடுக்கடலும் சென்றே வீழினும் கரையேற்றுக்கை நின் திருவுளமே. ஒன்றே பல உருவமே அருவே என் உமையவளே. 31வது பாடல். உமையும் உமையொரு பாகரும் ஏக உறவிழந்தற்கு எமையும் தமக்கென்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுக்கும் சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை. அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. 32வது பாடல். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தனகை பாசத்தில் அல்லல்பட இருந்தனை நின்பாதம் என்னும் வாசக் கமலம் தலைமேல் வழிவைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்வேன் ஈசர் பாகத்து நேரிலேயே. 33வது பாடல். இளைக்கும் வினைவிலியே அடும் காலன் எனை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தம் எல்லாம் குலைக்கும் கலபக குவி முளை யாமலை கோமலமே. உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே. 34வது பாடல். வந்தே சரணம் புகுமடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவோடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கற் பருமணி ஆகமும் பாகமும் பொற்செய்தேன் பலரும் அலர்கதிர் ஞாயிறும் திங்களுமே. 35வது பாடல். திங்கட் பகவின் மனம் நாரும் சீரடி சென்னி வைக்க எங்கட் ஒரு தவம் எய்தியவா என் இறந்த விண்ணோர் தங்கட்கும் இந்த தவமெய்த மேதரங்கள் கடலுள் வெங்கட்பணி அணை மேல்துயில் கூறும் விழும்பொருளே. 36வது பாடல். பொருளே பொருள் முடிக்கும் போகமே அரும்போகம் செய்யும் மருளே மருளில் வரும் தெருளே என் மனத்து வஞ்சத்து இருளேதும் இன்றி ஒளிவெளி ஆகியிருக்கும் உன்றன் அருள் ஏதறிகின்றிலேன் அம்புனியான தம்பிகையே. 37வது பாடல். கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலம் அன்ன மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விட அரவின் பைக்கே அணிவது பன்மணி கோபையும் பட்டும் எட்டு திக்கணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. 38வது பாடல். பவள கொடியில் பழுத்த செவ்வாயும் பனிமுறுவல் தவள திருநகையும் துணையாய் எங்கள் சங்கரனை துவள பொருது துடியிடை சாய்க்கும் துணைமுலையால் அவளை பணிமன் கண்டீர் அமராவதி ஆளுகைக்கே. 39வது பாடல். ஆளுகைக்கு உன்தன் அடி தாமரைகள் உண்டு அந்தகன் பால் மீளுகைக்கு உன்தன் விழியின் கடை உண்டு மேல் இவற்றின் மூலிகைக்கென் குறை நின்ற குறையே அன்று முப்புறங்கள் மாளிகைக்கு அம்பு தொடுத்த வில்லான் பங்கில் வானுதலே. 40வது பாடல். வானுதக் கன்னியை விண்ணவர் யாவரும் வந்திரஞ்சி பேணுதக் எண்ணிய எம் பெராட்டியை பேதை நெஞ்சில் காணுதக் கன்னியல் அல்லாத கன்னியை காணுமன்பு பூதனுக்கிணங்கிய எண்ணமன்றோ முன்செய் புண்ணியமே. 41வது பாடல். புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவளை கண்ணியம் செய்ய கணவரும் கூடி நம் காரணத்தால் நன்னனி இங்கே வந்து நம் அடியார்கள் நடு இருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பாதம் பதித்திடவே. 42வது பாடல். இடங்கொண்டு விம்பி இணைகொண்டு இறுகி இலகி முத்து வடங்கொண்ட கொங்கிமலை கொண்டிறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலங்கொண்ட நாயகி நல்லவரின் படங்கொண்ட அல்குல் பனிமொழி தேவ பரிபுரையே. 43வது பாடல். பரிபுர சீரடி பாசாங்குசை பஞ்சமானி இன்சொல் திரிபுர சுந்தரி சுந்தர மேனியல் தீமை நெஞ்சில் புரிபுர வஞ்சரை அஞ்சகினி பொருந்து புச்சிலை எக்கை எரிமுறை மேனி இறைவர் செம்பாக திருந்தவளே. 44வது பாடல். தவளே இவள் எங்கள் சங்கரனார் மனைமங்கலமாம் அவளே அவர்தம் கன்னையும் ஆயினள் ஆகையினால் இவளே கடவுளர் யாவருக்கும் மேல் இறைவியுமாம் துவளே இனி ஒரு தெய்வம் உண்டாக மெய்கொண்டு செய்தே. 44வது பாடல். தொண்டு செய்யாது நின்பாதம் தொழாது துணிச்சையே பண்டு செய்தார் உளரோ இளரோ
அப்பரிசடியேன் கண்டு செய்தால் அது கைதவமோ அன்றி செய்தவமோ? மீண்டும் செய்தாலும் பொறுக்கை நன்றே பின் வெறுக்கை அன்றே. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் நம் அடியார் மிக்கொரு பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. புது நெஞ்சே உண்டு கரக்கும் திருமிடற்கான் இடபாகம் கலந்த பெண்ணே. மறக்கும் தகைமையல் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவேனே. 47வது பாடல். வாழும்படி ஒன்று கண்டு கொண்டேன் மனந்தே ஒருவர் வீழும்படி அன்று வில்லும்படி அன்று. வேலை நிலமேலும் பருவரையே எட்டும் எட்டாமல் இரவு பகல் சூழும் சுடருக்கு நடுவே கிடந்த சுடர்கின்றதே. 48வது பாடல். சுடரும் கலைமதி துன்றும் சடைமுடி குன்றில் ஒன்றி படரும் பரிமள பச்சை கொடியாய் பதித்து நெஞ்சில் இடரும் தவிர்த்து இமை பொதிப்பார் பின்னும் எய்துவரோ? குடரும் கொழுவும் குருதியும் தோயும் குரம்பையிலே. குரம்பை அடித்து குடிப்புக்க ஆவி வெங்கூற்றுக்கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அருமை அடித்த அரியவர் சூழ வந்து அஞ்சேல் என்பாய் நரம்பை அடுத்த இசைவடி வாய்க்கின்ற நாயகியே. நாயகி நான்முகி நாராயணி நளின பஞ்ச காயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நச்சி வாயகி மாலினி வராகி சூலினி மாதங்கி என்று ஆயகியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. அரணம் பொருளென்று அருள் ஒன்று இல்லாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முனிந்த மெம்மானும் முகுத்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. 52வது பாடல். வையம் துரகம் மதகிரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறைந்து முடித்த ஐயன் திருமலை யாழ் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. 53வது பாடல். சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணனம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த கண்ணக்கரிய சூழலும் கண்முன்றும் கருத்தில் வைத்து தனி இருப்பவருக்கு இதுபோல் தவமில்லையே. 54வது பாடல். இல்லாமை சொல்லி ஒருவர்தம்பாற் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவு குரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்மால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர் மின்களே. 55வது பாடல். மின் ஆயிரம் ஒரு மேவடி வாகி விளங்கின்றது அந்நாள் அகமகிழ் ஆனந்த வல்லி அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒளியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. 55வது பாடல். ஒன்றாய் அரும்பி மலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றால் அனைத்துமே நீக்கி நிற்பான் எந்தன் நெஞ்சினுள்ளே. 56வது பாடல். பொன்றாது நின்ற புரிகின்ற வா இப்பொருள் அறிவார் அன்று ஆளிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. 57வது பாடல். ஐயன் அளந்தபடி இரு நாளி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்மால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இமயம் பவர்த்தாய் இதுவா உன் தன் மெய்ப்பொருளே. 57வது பாடல். அருணாம் புயத்தும் என் செத்தாம் புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம் புயமுலை தையல் நல்லாள் தகை சேர் நயன கருணாம் புயமும் வதனாம் புயமும் காராம் புயமும் சரணாம் புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சகமுமே. 58வது பாடல். தஞ்சம் பிரிது இல்லை ஈது அல்லது என்று உன் தவத்தருகே நெஞ்சகம் பயில நினைக்கின்றேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சி அம்பும் இக்கு அலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சு அஞ்சுகம் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. 60வது பாடல்.
பாலினும் சொல் இனியாய் பனிமா மலர்பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றைவார் சடையின் மேலினும் கீழ்நின்ற வேதங்கள் பாடும் மெய்பீடம் ஒரு நாளினும் சால்நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. 61வது பாடல். நாயனினும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய் என்று பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண் மால்திரு தங்கச்சியே. 62வது பாடல். தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்பரம் சாய்ந்து மதவெங்கட் கரிவுரி போய்த்த செஞ்சேவகன் மெய் அடைய கொங்கை குறும்பகை குறுக்கிட்ட நாயகி கோணக செங்கை கரும்பும் மலரும் எப்போதும் என் சிந்தையதே. 63வது பாடல். தேரும் படிசல எதுவும் காட்டி முன் செலவகத்துக்கு கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தறிகுறிக்கும் சமயம் ஆறும் தலைவலி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டு என்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பழி கவர் தெய்வங்கள் பார்ச்சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி இன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமின்றி காணேன் இருநீலமும் திசை நான்கும் ககனமுமே. 65வது பாடல். ககனமும் வானும் புவனமும் காண விக்காமன் அங்கம் தகனம் முன் செய்த தவப்பெருமாற்கு தடக்கையும் முகனும் முந்தான் கிரு மூன்று எனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உடையாதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. 66வது பாடல். வல்லபம் ஒன்றியேன் சிறியேன் நின் மலரடி செம்ம பல்லவம் அல்லல் பற்று ஒன்றிலேன் பசும் பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின்தரு நாமங்கள் தோத்திரமே. 67வது பாடல். தோத்திரம் செய்து தொழுது மின்போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உலா நிற்பர் பார் எங்குமே. 68வது பாடல். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊராளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனம் இல்லையே. தனம் தரும் 69வது பாடல். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சுமில்லா இனம் தரும் நல்லெண்ண எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. 70வது பாடல். கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம்பாவியில் பண்களி கும்குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களி கும்பிசை வண்ணமும் ஆகி மாதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெரும் மாட்டின் தன் பேரழகே. 71வது பாடல். அழகு கொருவரம் ஒவ்வாத வள்ளி அருமறைகள் பழகி சிவந்த பாதம் புயந்தாள் மணிமாமதியின் குலவி திருமுடி கோமலை யாமலை கொம்பிருக்க இலவுற்ற நின்ற நெஞ்சே இரங்கல் உனக்கென்ன குறையே. 72வது பாடல். என் குறை தீர நின்றேத்துகிறேன் இனி யான் பிறக்கின் நின்குறையே அன்றி யார்குறை கான் இருநீல் விசும்பின் மின்குறை காட்டி மெலிகின்ற நேருடை மெல்லினலாய் தன்குறை தீர எம் கோசன் சடை மேல் வைத்த தாமரையே. 73வது பாடல். தாமம் கடம்பு பஞ்ச பானம் தணுக்க கரும்பு யாமம் வைரவர் ஏந்தும் பொழுதெமக்கென்று வைத்த சேமம் திருவடி செங்கையல் நான் கௌரி செம்மை அம்மை நாமம் திரிபுரை ஒன்றோடொன்று நயனங்களே. 74வது பாடல். நயனங்கள் மூன்றடை நாதனும் தேவமும் நாராயணனும் அயனும் பரவும் அபிராம வல்லி அடியினையை பயனென்று கொண்டவர் பாவையர் ஆடவும் பாடவும் பொன் சயனம் பொருந்தி தமனிய காவினின் தங்குவரே. தங்குவர் 75வது பாடல். தங்குவர் கற்பகத் தாருவின் நிழலில் தாயார் இன்றி மங்குவர் மண்ணில் வலுவாய் பிறவியை மால்வரையும்
பொங்குவர் அழியும் ஈரேல் புவனமும் பூத்த உந்தி கொங்கிவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே. 76வது பாடல். குறித்தேன் மனதினில் நின்கோலமெல்லாம் நின்குறி பறிந்து மறித்தேன் மரளி வருகின்ற நேர்வழி வண்டு கிண்டி வெறுத்தேன் அவிழ்கொன்றை வேணி பிரான் ஒரு கூற்றை மெய்யில் பறித்தே குடிபுகுந்தும் பஞ்ச பான பைரவியே. 77வது பாடல். பைரவி பஞ்சமி பாசாங்குச பஞ்சக பாணி வஞ்சர் உயர் ஆவி உண்ணும் உயர்சண்டி காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சூலி வராகி என்றே செயிராவி நான்மறை சேர் திருநாமங்கள் செப்புவரே. 78வது பாடல். செப்பும் கனக கலசமும் போலும் திருமுலைமேல் அம்பும் கலப அபிராம வல்லி அணிதரள கொப்பும் வைர குலையும் விழியின் கொழுங்கடையும் துப்பும் நிலவும் எழுதி வைத்தேன் என் துணை விழிக்கே. 79வது பாடல். விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன வழிக்கே வழிபட நெஞ்சுண்டு எமக்கு அவ்வழி கிடக்க பழிக்கே கலன்று வெறும் பாவங்களே செய்து பால் நரக குழிக்கே அழுத்தும் கயவர்தம் மோடென்ன கூட்டணியே. 80வது பாடல். கூட்டியவா என்னை தன் அடியாரில் கொடிய வினை ஒட்டியவா என்கண் ஒடியவா தன்னை உள்ள வண்ணம் கட்டியவா கண்ட கண்ணும் மனமும் கழிக்கின்றவா ஆட்டியவா நடம் ஆடகத் தாமரை ஆரணைக்கே. 81வது பாடல். அணங்கே அணங்குகள் நின்பரி வாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனதுண தென்றிரு பார்சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவலுன்றேன் என்கண் நீ வைத்த பேரழியே. 82வது பாடல். அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிதரு மேனியை உள்தரும் களியாகி அந்த கரணங்கள் விம்பி கரைபுரண்டு வெளியாய் விடின் எங்கண்ணே மறப்பேன் நின் விறகினையே. 83வது பாடல். இரவும் புதுமலரிட்டு நின் பாத விரய கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் இமைக்கோர் எவரும் பரவும் பதமும் அறியாதவரும் பகரீதரும் உறவும் குசிலம் கற்பக காவும் உடையவரே. 84வது பாடல். உடையாளை ஒல்கு செமப்பட்டையாளை ஒளிர்மதி செஞ்சடையாளை வஞ்சகர் நெஞ்சடையால் தயங்கும் நுண்ணாள் இடையாளை எங்கள் மெம்மானடையாளை இங்கென இனி படையாளை உங்களையும் படையாவண்ணம் பார்த்தருமே. 85வது பாடல். பார்க்கும் திசைதோறும் பாசாங்குசமும் பனிச்சிறைவண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என்னல்லல் எல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார்க்கும் குங்கும முலையும் முலைமேல் முத்து மாலையுமே. 86வது பாடல். பாளையன் தேட மறைத்தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்த கப்பு வேலை செங்காலான் என்மேல் விடும்போது வெளிநில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே. 87வது பாடல். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின்திரு மூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அளிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாலும் பாரப்பறையே. 88வது பாடல். பரம் என்றுனை அடைந்தேன் தமியெனும் உன் பத்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர்த்தம் புறமன்று எரிய பெரும்புயல் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று செற்கையான் இடபாகம் சிறந்தவளே. 89வது பாடல். சிறக்கும் கமலத்திருவே நின் சேவடி சென்னி வைத்த துறக்கும் தரும் நின் துணைவரும் நீயும் துரியமற்று உறக்கம் தரவந்து உடம்போடு உயிரறிவு அற்று அறிவு பறக்கும் பொழுதென முன்னே வரல் கொண்டு வருந்தியுமே. 90வது பாடல். வருந்தா வகை என் மணந்தா மறையினில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி
எனக்கு பொருந்தாது ஒரு பொருள் இல்லை விண் மேவும் புலருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. 81வது பாடல். 91வது பாடல். மெல்லிய நின்னிடை மின்னையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னை யாழை புகழ்ந்துமறை சொல்லிய வண்ணம் தொழும் அடியாரைத் தொழும் அவர்க்கு பல்லியம் ஆர்த்து எழ வெண்பக டூரும் பதம் தருமே. 92வது பாடல். பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம்பற்றி உன்றன் இதைத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனி யான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன். முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகழ்ந்த நகையே. 93வது பாடல். நகையே இஃதெந்த நாளமெல்லாம் பெற்ற நாயகிக்கு முகையே முகில்முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவியும் வம்பேற மலைமகள் என்பது நாம் மிகையே இவள்தன் தகைமையே நாடி விரும்புவதே. 94வது பாடல். விரும்பி தொழும் அடியவர் விழி நீர் மல்கி மெய்ப்புக் களம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழுந்து சுரும்பிற் கழித்து மொழிதடு மாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. 95வது பாடல். நன்றே வருகினும் தீந்தே விலகினும் நான் அறிவது ஒன்றேனுமில்லை உனக்கே பரம் எனக்குள்ளமெல்லாம் அன்றே உளதென அழித்துவிட்டேன் அழியாத குணங்குன்றே அருங்கடலே இம வான்பெற்ற கோமளமே. 96வது பாடல். கோமள வல்லியை அள்ளிய தாமரை கோவில் வைக்கும் யாமள வல்லியை ஏதமிலாளை எழுதறிய சாமள மேனி சகல கலாமயில் தன்னை தம்மால் ஆமளவும் தொழுதார் எழுவார்க்கு ஆதிபரே. 97வது பாடல். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் அமர்ந்தகோன் போதில் பிரம்மன் புராரி முராரி போதிய முனி காய்த பெரும்படை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையே. 98வது பாடல். தைவந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கற்கு கைவைத்த தீயும் தலைவந்து ஆறும் கரந்து எங்கே மெய்வந்த நெஞ்சின் அல்லால் ஒருகாலும் விரகார் தங்கள் மொய்வந்த நெஞ்சில் புகழ் அறியா மட பூங்குயிலே. 99வது பாடல். குயிலாய் குறிக்கும் கடம்பாட வியடை கோல இயல் மயிலாய் இருக்கும் இமாலய சலத்திடை வந்து உதித்த வெயிலாய் இருக்கும் விசும்புல் கமலத்தின் மீது அன்னமாம் கைலார்க்கு அன்று இமவான் அளித்த கணங்குலையே. 100வது பாடல். குலைய தழுவிய கொன்றையான் தார் கமல கொங்கை வள்ளி கலையை பொருத திருநடுக தோளும் கரும்பும் வில்லும் விழியை பொருதிரள் வேரியும் பானும் வெண்கையும் உலையை பொறுகண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றனவே. நூற்பயன். 101வது பாடல். ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூரித்தாளை புவியடங்க காத்தாளை அங்குச பாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கில்லையே. அபிராமி அந்தாதி முற்றும். நன்றி.